Hare Krishna, எல்லோருக்கும் Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. நம்ம இன்னைக்கு வந்து 4வது அத்தியாயத்தை நம்ம இன்னைக்கு முடிக்க போறோம். தொடர்ச்சி முன்னாடி நம்ம மங்களாச்சரண் பாடினா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ கிருஷ்ணா கருண சிந்தோ தீன பந்தோ ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபாரசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதே கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ISKCON மங்களூர் அந்த டேட்டிஸ்க்கு உங்களோட பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம 4வது அத்தியாயத்தை நம்ம ஞான யோகம் நம்ம 4வது அத்தியாயம் ஞான யோகம் கன்க்ளூடிங் பார்ட் நம்ம பார்க்க போறோம். திவ்யமான அறிவு. நேத்து நம்ம பார்த்தோம் எப்படி கர்மா, அது கர்மா யோகத்துல நம்ம ஞானம், இந்த பிளாட்ஃபார்ம் ஆஃப் ஞானத்துல இருக்கும்போது நம்ம எப்படி கர்மாவை நம்ம எப்படி புரிந்து கொள்றது அப்படின்றது நம்ம நேத்து பார்த்தோம். அதுல இந்த ஞானம் பெற்றால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய கர்மாக்கள்ல இருந்து ஆழ்நிலை அறிவு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளுடைய அந்த தத்துவ சந்தேகங்களை தெளிவுபடுத்த உதவுகின்றது. ஆழ்நிலை அறிவு, அதாவது ஞானம் பகவானை பத்தியான ஞானம் கிடைச்சது அப்படின்னா நம்மளுக்கு சந்தேகங்கள் பல நம்மளுக்கு தெளிவுபடும். இதுவும் இல்லாத கர்மா பேங்க் பேலன்ஸ் மாதிரி கர்மாவை எரிக்க வரும். எப்படி நம்ம எரிக்க உதவுகின்றது அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே நிறைய கர்மாக்கள் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். போன ஜென்மால பண்ணியிருக்கோம். சிலதெல்லாம் விதையளிக்கக்கூடிய, இப்ப நம்ம அனுபவிச்சுக்க கொண்டு இருக்கக்கூடிய கர்மா பாத்தீங்க அப்படின்னா பிராரப்த கர்மா. கர்மாலயும் நிறைய இருக்கு, வகை இருக்கு. இப்ப நம்ம அனுபவிக்க கூடியது பிராரப்த கர்மா அப்படின்ட்டு அதுதான் நம்ம அதை தவிர்க்கவே முடியாது. சிலதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா விதை மாதிரி இருக்கக்கூடியது, சீட் லெவல்லயே இருக்கக்கூடிய கர்மா. அது நம்ம இந்த ஜென்மால கடைசியில இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்காக இன்னொரு ஜென்மா எடுக்க வேண்டியதா இருக்கும். அந்த சீட்ல லெவல்ல இருக்கக்கூடிய கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு அது நம்ம இன்னொரு ஜென்மாவை எடுக்கிறதுக்கு நம்ம காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு இருக்கு. கர்மா என்பது இயற்கையின் உலகளாவிய கர்மா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை உண்டு. நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதற்கு எதிர்வினை இருக்கு. நம்ம என்னதான் பார்த்து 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 பண்ணா கூட நம்ம அது எதிர்வினை அப்படின்றது இருக்கு. இப்ப நம்ம ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா ஒருத்தரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அது எதிர்வினை. நம்மளுக்கு சில சில பேருக்கு நம்மளுக்கு ஜென்ரலாவே எல்லாருக்குமே அது பொதுவான நீதி என்ன அப்படின்னா, நம்மள மாதிரி எல்லாருமே இருக்கணும் அப்படின்ற ஒரு நியதி நம்ம கிட்ட இருக்கு. நம்மள மாதிரி இல்லை அப்படின்னா நம்ம உடனே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இல்ல அவங்க இப்படி பண்றாங்களே, அப்படி பண்றாங்களே, ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா நம்ம நிறைய கேள்விகள் நம்ம கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்கள பத்தியே நம்ம இது பண்ணும்போது அவங்க பண்ணக்கூடிய கர்மா நம்மள செய்யறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்ப யார பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுறோமோ அவங்க பண்ண கர்மா நம்மள தாக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதனாலதான் நம்ம யார பத்தியும் எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்றோம். அந்த கர்மாவெல்லாம் நம்ம சொல்லுவோம், நான் யாரை பத்தி எதுவுமே நான் யாருக்குமே கெட்டதுன்னு நினைக்கவே இல்லையே, நான் ஏன் இந்த மாதிரி அனுபவிக்கின்றேன், என்னோட வாழ்க்கையே எப்படி இருக்கு அப்படின்ற நிறைய பேர் சொல்லுவாங்க. அது எதனால அப்படின்னா, நம்ம அறிந்தோ அறியாமலோ நிறைய அந்த மாதிரியான பிரச்சனைகள் நாமளாவே இழுத்து போட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
சில சமயம் வந்து நம்ம வந்து யாருக்காவது போய் ஹெல்ப் பண்ண போவோம். அந்த ஹெல்பிங் கூட வந்து அவங்க கேட்கல, பட் இருந்தாலும் நம்ம வாலண்டரியா போய் ஹெல்ப் பண்றோம். வாலண்டரியா ஹெல்ப் பண்ணும்போது அவங்களுக்கு சில நெளிவு சுழிவுகள் அதெல்லாம் வந்து முகம் வந்து சுழிச்சுப்பாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொல்லிட்டு அப்படின்னா போய் அவங்களுக்கு போய் இவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவங்க நம்மளை பார்த்து முகம் சுளிக்கிறாங்களே அப்படின்னு நம்மளுக்கு வந்து நம்ம ரொம்ப யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து அவங்க கேட்கவே இல்லையே ஹெல்ப் நம்ம கிட்ட, நாமளா தானே இப்ப வாலண்டரியா ஹெல்ப் பண்ணோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து அவங்களுடைய கர்மாவை நம்ம வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து எதிர்வினையா வந்து தாக்குது. இதெல்லாம் நம்ம வந்து இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன சொல்றது, இந்த நாமளே இது வெளியில போற ஓனான தூக்கி வேட்டிக்குள்ள மடிச்சு வைக்கிறது அப்படின்ற மாதிரிதான். அந்த அந்த கர்மா வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். எந்த ஒரு இது பண்ணாலுமே யாருக்காவது ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா, கிருஷ்ணா இப்ப இங்க இதுல இருந்து நம்மளுக்கு என்ன புரியுறது அப்படின்னா, பகவானை பத்தியான ஞானம் நம்மளுக்கு இருந்துருது அப்படின்னா, பகவானே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், பண்ணட்டுமா வேண்டாமா அப்படின்னு பகவானே வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. எவ்வளவுக்குள்ள நம்ம வந்து பகவானை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, அப்ப வந்து அவர் வந்து நம்மளுக்கு வந்து நிச்சயம் வந்து ஹெல்ப். இந்த கெட்ட கர்மா வெளிப்படையாக விரும்பத்தகாதது மற்றும் நல்ல கர்மா கூட தவிர்க்கப்பட வேண்டும். இதுதான் பிரபுஜி வந்து நல்ல கர்மாவும் வந்து தவிர்க்கணும். ஏன்னா நம்ம நிறைய வந்து நல்லது பண்ணாலும் அந்த நல்லது தீர்ற வரைக்கும் நம்ம வந்து தேவலோகத்துல நம்ம இருப்போம். தேவலோகத்துல நம்ம வந்து சொர்க்கத்துல நம்ம பிறப்பெடுப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சொர்க்கத்துல அந்த கர்மா தீர்ற வரைக்கும் நம்ம வந்து சொர்க்கத்துல வந்து இருப்போம். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி இந்த ஜடபூமியில வந்து விழுவோம். திருப்பி ஒரு பிறப்பெடுப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அதனால நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் எதுவுமே வந்து நம்ம வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்று கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. எல்லாத்தையுமே வந்து நான் உனக்கு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். கர்ணன் வந்து அவர் இறப்பு வந்து வந்தாலும் அவர் வந்து டக்குன்னு வந்து இறக்க முடியல. அதுக்குதான் வந்து தர்ம தேவதை வந்து சொல்றேன். ஏன் அப்படின்னா நிறைய அக்யூமுலேட் ஆயிடுது அவர்கிட்ட. என்னது நல்ல கர்மா வந்து நிறைய அக்யூமுலேட் கர்ணன் கிட்ட. அதனால தர்ம தேவதை வந்து ரொம்பவே வந்து மனசு கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி என்னோட குழந்தைய வந்து நீ எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு. பகவான் வந்து நினைக்கிறாரு, அவரை எப்படியாவது நம்ம வந்து அவரை வந்து அந்த கர்மால இருந்து விடுதலை பண்ணணும். நல்ல ஆத்மாவா இந்த ஜென்மால வந்து இருந்திருக்கா, நான் தகாத உறவுனால அவன் கெட்ட கர்மாவை நிறைய வந்து செத்துட்டு இருக்கான். அதனால பகவான் வந்து என்ன பண்றாரு, கடைசியா அவர்கிட்ட போய் வந்து தானம் கேட்கிறாரு. இந்த மாதிரி உன்னோட என்கிட்ட தானம் எதுவுமே கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு வந்து கர்ணன் வந்து சொல்லும் போது, நீ பண்ண நல்லது கெட்டது அதெல்லாமே தானம், நீ நிறைய நல்லது பண்ணிருக்கல, இந்த நல்லது கெட்டது எல்லாத்தையுமே எனக்கு தானமா கொடுத்துறேன் அப்படின்னு. நல்ல சமயத்துல நீங்க வந்து நினைவூட்டுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணிச்சிடுறாரு. அதனால்தான் அவர் வந்து டக்குன்னு வந்து அவரால் இந்த ஜடபூமியை விட்டு அவர் வந்து கிளம்புக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கர்ணனுக்கு வந்து ஏற்பட்டது. இதுதான் வந்து நல்லது இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கர்மா தொல்லையும் வந்து நம்மளுக்கு வந்து தாக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் நம்ம நேத்து வந்து அகர்மா விகர்மா கர்ம கர்மி விகர்மி அகர்மி அதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து முடிச்சோம். சர்வோ அப்யதே யஜ்ஞப்தோ யஜ்ஞ ஷபித கல்மஷஹ யஜ்ஞ சிஷ்டாம் மிருத யுஜோ யாந்தி பிரம்ம சனாதனம் அப்படின்ட்டு வந்து சனாதன தர்மத்திலேயே என்ன சொல்றது அப்படின்னா எல்லாருமே வந்து நல்ல இதுவா இருக்கணும் அப்படின்றது. ஆல் தீஸ் பர்ஃபார்மன்ஸ் நோ த மீனிங் ஆஃப் சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ் இருக்கிற இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம நேத்து வந்து பார்த்தோம். நம்ம யஜ்ஞங்கள்லாம் எத்தனை அதையும் வந்து யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ விளைவர்கள். இவங்க வந்து அதுதான் வந்து சனாதன தர்மத்துல வந்து என்ன சொல்றது அப்படின்னா நம்மளுக்கு எது செஞ்சா பாவம் எது செஞ்சா நன்மை அப்படின்றது நம்மளுக்கு வந்து அந்த சனாதனத்துல வந்து தெரியும். அதுதான் வந்து தர்மம் எது அப்படின்றது நம்ம வந்து சொல்றோம். சனாதன தர்மமே இஸ் பேஸ்ட் ஆன் தர்மா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். தர்ம காரியங்கள்னு நம்ம நிறைய பண்ணலாம், அதர்மங்களை வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதனாலதான் எல்லாருமே வந்து அந்த சனாதன தர்மம் தான் எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம். எல்லாமே இப்ப எந்த ஒரு மதம் வந்து வந்திருந்தாலும் எல்லாமே வந்து மதம்ன்றது எப்படி தோன்றுது அப்படின்னா ஒண்ணுத்துல எனக்கு பிடிக்கல அப்படின்னா இன்னொருத்துக்கு நான் மாறுறேன்ற இல்லையா. இப்ப நம்ம ஒரு வழியில் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு
எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு சோப்பு நான் யூஸ் பண்றேன். அது எனக்கு சோப் எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் என்ன பண்றேன் அப்படின்னா இன்னொரு சோப்புக்கு நான் மாறுறேன் இல்லையா? சோ அதே மாதிரிதான் நம்ம சில கொள்கைகள்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மதத்துல வந்து நம்மளுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நம்ம வந்து அதை எப்படி நிவர்த்தி பண்றது அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியாதனால என்ன பண்றோம், ஈஸியா வந்து மத்தவங்களோட இதுல வந்து போய் நம்ம விழுந்துடுறோம். சோ அதுதான் வந்து சொல்றாங்க. ஆனா எல்லாமே வந்து பேஸ்ட் ஆன் தர்மா தான். தர்ம காரியங்கள் நிறைய பண்ணா எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணும் அப்படின்றதுதான் எல்லா மதத்தோட கொள்கையும் அதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சாக்ரிஃபைஸ். நிறைய யாகங்கள் நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பாவ விளைவுகள் அத்தனையும் வந்து அதுல வந்து கரையிறது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ அதுதான் இந்த யாகங்களோட நன்மை. இப்ப நம்ம வந்து நேற்று அதிகம் வந்து பார்த்தோம், யாகத்தினால நம்ம வந்து இந்த வேதத்துல சொல்லக்கூடியதை வந்து அதை நம்மளுக்கு நாமளே வந்து திருப்பி வச்சுக்கிறோம். என்ன அப்படின்னா இதெல்லாம் பண்ணா நல்லது, இந்த ஹோமம் கணபதி ஹோமம் பண்ணா நல்லது, நவகிரக ஹோமம் பண்ணா நல்லது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு பண்ணா நல்லது, நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு பண்ணா நல்லது அப்படின்ற அந்த இதுல ஒரு நேரோ மைண்டட்னஸ் வரதுனால நம்மளுக்கு வந்து அது அந்த வேதத்தை வந்து நம்ம வந்து தப்பா பிரயோகிக்கிறோம். நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் வந்து நல்லது இல்லை அப்படின்றாங்க. எல்லாமே வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சாச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து எந்த பாவ வினைகள் நம்ம வந்து திருப்பி இந்த ஜடபூமியில பெருக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து கம்மி பண்ணணும். இதை விடுத்து நம்ம வந்து நாம நன்னா இருக்கணும், நம்ம குழந்தைங்க நன்னா இருக்கணும், நான் நிறைய வீடு வாங்கணும், நிறைய வந்து செல்வம் எனக்கு நிறைய இருக்கணும் மாதிரி நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி இந்த ஜென்மா வந்து எடுத்துட்டே இதான் இந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வேணும். இந்த ஞானம் இருந்தது அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து நல்ல இதுவா வந்து பிறப்பெடுப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த அடுத்த ஜென்மா இல்ல, அதுக்கு அடுத்த ஜென்மா இல்ல, 3வது ஜென்மத்திலேயாவது பகவான் வந்து பரத்தை சென்றடைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ட்டு. 31வது ஸ்லோகம் யாரா படிக்கிறீங்களா? சின்னதுதான் ஸ்லோகம். படிக்கிற மாதாஜி. படிங்க. நாயம் லோகோ கத்யன்யஸ்ய குதோன்ய குரு சத்தம் சிறந்தவனே, குருவம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்களின்றி உலகிலோ வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? எவரும் யாகங்கள் கண்டிப்பா வந்து சாக்ரிஃபைசஸ் வந்து கண்டிப்பா வந்து வேணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாகம் இது இப்போ வந்து நம்ம ஜப யஜ்யம் தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து முன்ன காலத்துல வந்து நம்ம யாகங்கள் வந்து வளர்க்கறதுக்கு வந்து நம்ம திரேதா யுகம் அப்புறம் துவாபர யுகத்துல நம்ம இதெல்லாம் வந்து யாகங்கள்லாம் வந்து வளர்த்தோம். ஆனா இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜப யஜ்யம்ன்றது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் நம்ம வந்து ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அந்த மந்திரத்தை நம்ம வந்து அது இன்றி, அதுதான் யாகங்கள் இன்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. நம்ம வந்து ஏதாவது ஒரு சோர்ஸ் நம்ம இல்லை அப்படின்னா இந்த மகாமந்திரமே நீங்க ஒரு க்ஷணம் யோசிச்சு பாருங்க. நான் காலையில வந்து ஆரத்தி பார்க்காம மகாமந்திரத்தை ஜபிக்காம நான் வந்து உங்களால காலம் தள்ள முடியுமா? நம்ம இதுக்கு வந்தாச்சு இல்லையா? இனிமேந்து நம்ம வந்து இல்ல இதெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் விட்டுடுங்க, நீங்க வந்து பழையபடி இருங்க அப்படின்னு சொன்னா உங்களால எதை நீங்க இழப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது? அப்படி இது திங்கிங்கே வராது. ஐயோ பண்ணலையே, சீக்கிரம் பண்ணணும், எப்படி பண்றது அப்படிங்கறதுதான் அப்படிதான் போகும் திங்கிங்க. அதுதான் வந்து சொல்றது என்ன, இது வந்து திஸ் இஸ் வே ஆஃப் லைஃப்னு ஆயிடுது நம்மளுக்கு. அது இல்ல நீங்க விட்டுடுங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு வந்து என்ன பண்றது, இது விட்டாச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. இப்ப என்ன வந்து நீ கிளாஸே எடுக்கக்கூடாது, நீ வந்து பகவத்கீதையும் எடுக்கக்கூடாது, பாகவதம் கிளாஸையும் எடுக்கக்கூடாது, சதாச்சார கிளாஸையும் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டான்னா எனக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடும். நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு வந்து ஒரு மாதிரி இதாயிடும். ஸோ அதனால நம்ம வந்து இது வந்து திஸ் ஹஸ் பிகம் வே ஆஃப் லைஃப். இது இல்லை அப்படின்னா, கிளாஸ் இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுறது.
சோ அந்த மாதிரி ஒரு நிலை வந்து நம்ம வரக்கூடாது அப்படின்ட்டு தான் வந்து சொன்னாங்க. அதான் விதவுட் சாக்ரிஃபைஸ். இந்த யஜ்ஞம் நம்ம வந்து பண்ணல அப்படின்னா நம்ம வந்து ஹாப்பியா நம்ம வந்து இருக்க முடியும். ஏதோ ஒண்ணு இழந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்கும். சோ இந்த இதுலயே நம்மளுக்கு இந்த ஜடபூமியிலேயே இப்படி இருக்கு அப்படின்னும் போது நம்ம எதுவுமே இந்த யாகங்கள் எதுவுமே பண்ணாம நம்ம அடுத்த உலகத்துல நம்ம எப்படி இருப்போம்? ஒண்ணுமே நிச்சயம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்கு. சோ அதனாலதான் நம்ம வந்து ஏன் வந்து நான் அந்த 5 விதமான வந்து இது முக்தி வந்து சொல்றாங்க இல்லையா? பகவானோடு ஒன்று கலக்கக்கூடிய முக்தி வந்து யாருமே வந்து வேண்ட மாட்டாங்க. எந்த ஒரு யோகியும் வந்து வேண்ட மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னா பகவானோடு ஒன்று கலக்கிறதுல வந்து பிரயோஜனம் ஒண்ணு கிடையாது. பகவானுக்கு நம்ம வந்து சேவை பண்றதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு ஜென்ம வந்து அந்த இது வந்து சொன்னாச்சா அங்க போய் நம்ம வந்து நம்மளால வந்து உபயோகமா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். இந்த ஆத்மா எடுத்தது வந்து உபயோகமா இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து அந்த மாதிரி வந்து முக்தியை வந்து வேண்டக்கூடாது அப்படின்ட்டு வந்து சோ அதுதான் நம்ம வந்து இங்க ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியல அப்படின்னா அங்க போய் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து வரும். சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. பௌதீக வாழ்வில் ஒருவன் எந்த உடலில் இருந்தாலும் அது அவன் உண்மை நிலையின் அறியாமையே. வேறு விதமாக சொன்னால் பல்வேறு பாவங்களின் விளைவுகளாயே நாம் இந்த ஜட உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுக்காக நம்ம இந்த ஜட உலகத்துல பிறந்தோம் அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்குள்ளேயே நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு பாவம் நம்ம வந்து செஞ்சிருக்கோம். அந்த பாவத்தை தீர்க்கறதுக்காக தான் நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து அறியாமையே வந்து பாவ வாழ்விற்கான காரணம். எதனால அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியறது. பட் அட் த சேம் டைம் நம்மளுக்கு அந்த கோவம் வரும்போது அந்த அறியாமை வந்து நம்மள வந்து சூழ்ந்துருக்கு. சோ அப்போ வந்து நிறைய தப்புக்கள் வந்து நம்ம வந்து பண்றோம். பாவ வாழ்வு ஜட இருப்பில் நாம் உழல்வதற்கான காரணம். மனித வாழ்வு இப்பிணைப்பிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வாய்ப்பாகும். என்னது அப்படின்னா எனவேதான் வேதங்கள் அறம், பொருள், இன்பம், இறுதியில் துயரத்திலிருந்து முழுமையாக விடுபடுதல் எனும் பாதையை சுட்டி காட்டுவதன் மூலம் தப்பிப்பதற்கு நாம் வாய்ப்பளிக்கிறோம். கீழே குறிப்பிட்டபடி பல்வேறு யாகங்கள். இது வந்து 8வது அத்தியாயத்துல யாகங்கள் பத்தி நிறைய யாகங்கள் பத்தி வந்து நான் எந்த ஒரு யாகமாகட்டும் இந்த ஜப யஜ்ஞத்துக்கு ஈடாகாது வந்து பிரபுபாதர் வந்து அதுதான் இங்க வந்து சொல்றேன். இவ்வுடலில் மகிழ்ச்சியான வாழ்வை எதிர்பார்க்க முடியும். வேறு உடல் மற்றும் வேறு உலகத்தை பற்றி என்ன சொல்வது? பல்வேறு ஸ்வர்கலோகங்களில் பௌதீக சுகங்கள் பல்வேறு தரத்தில் உள்ளன. யாகங்களை செய்வதில் ஈடுபட்டோருக்கு அவ்வெல்லா லோகத்திலிருந்தும் அளவிட முடியாத சுகங்கள் உள்ளன. ஆனால் மனிதனால் அடையக்கூடிய மகிழ்ச்சியிலேயே உயர்ந்தது கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்து ஆன்மீக உலகங்களுக்கு ஏற்றம் பெறுவதே. எனவே பௌதீக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் கிருஷ்ண உணர்வின் அடிப்படையிலான வாழ்வே நிரந்தர தீர்வாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இங்க அடிப்படையே வந்து கொடுத்துடுறாங்க. அடுத்த அத்தியாயத்துக்கு வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் எப்படி நம்ம வந்து கர்ம யோகத்தை வந்து செய்வது அப்படின்றது நம்ம வந்து அடுத்த அத்தியாயம் நம்ம வந்து பார்க்கணும். இந்த இடமே வந்து நம்ம இந்த 31ஆம் ஸ்லோகத்துல இருந்து நம்மளுக்கு வந்து அதை பத்தி வந்து ஒரு மேற்கோள் வந்து காட்டு. அடுத்தது வந்து 32. ஏவம் படிங்க பிரபு. ஏவம் பகுவிதா யஜ்ஞா விததா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்தி தான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷ்யசே. கிருஷ்ணா. சோ அதுதான் எல்லா விதமான பலதரப்பட்ட யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ யாகங்கள் வந்து நிறைய வகைகள் உண்டு. இது வந்து 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து என்னென்ன யாகங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து படிப்போம். சோ பலதரப்பட்ட மக்களுக்கு ஏற்ப மேலே கூறியுள்ளபடி பலவிதமான யாகங்கள் வேதங்களில் குறிப்பிட்டுள்ளன. மனிதர்கள் உடல் சார்ந்த கருத்தில் ஆழமாக மூழ்கி இருப்பதால் இந்த யாகங்கள் உடலினாலோ மனதினாலோ புத்தியினாலோ செய்யப்படும் விதத்தில் என்ன ஆறுது அப்படின்னா இறுதியில் உடலிலிருந்து முக்தியை கொடுப்பதற்கானவை. இது தற்போது இறைவனின் திருவாயால் இங்கே உறுதி செய்யப்பட்டுள்ளது. சோ அதான யாகங்கள் வந்து கண்டிப்பா எல்லாருதுலயும் இருக்கும். நம்ம வந்து மேல இது போகும்போது இந்த 3 வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. 17வது அத்தியாயத்துல இருந்து ஆரம்பிக்கும். என்ன முக்கியமானது? யாகங்கள், அப்புறம் வந்து தவங்கள், அப்புறம் வந்து தானங்கள். இது 3மே வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்வில் எந்த நிலையில இருந்தாலும், ஏழ்மை நிலையில இருந்தாலும் சரி, உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி, இந்த 3ம் வந்து ஒருத்தர் வந்து கைவிடக் கூடாது அப்படின்ட்டு வந்து இது வந்து 33.
ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞாஹ பரந்தப சர்வம் கர்மா கிலம் பாத்த ஞானே பரிசமாப்யதே. சோ எதிர்களை தவிக்க செய்வோனே, ஞான யாகம் பொருட்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. ஞான யாகம்ன்றது என்ன அப்படின்னா, ஞானம் பெறுவது அப்படின்னா நிறைய பகவானை பத்திய கேட்டு தெரிஞ்சுக்கிறது. அது ஞான யஜ்ஞம் பொருட்களை, அதாவது இப்போ நம்ம ஒரு ஹோமம் நம்ம வீட்டுல பண்றோம் அப்படின்னா, ஒரு யாகம் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடில இருந்தே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும். அடுத்த சுத்தம் பண்றது, அடுத்தது யாகங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறது, யாகத்துக்கு வேண்டிய நைவேத்தியம் எல்லாம் பண்றது, எந்தெந்த யஜ்ஞத்துக்கு எந்தெந்த நைவேத்தியம் அப்படின்றது இருந்திருக்கு. அப்புறம் அந்த சுள்ளி, அந்த வெரைட்டி, அது எல்லாமே அப்புறம் நிறைய அதுக்கு திரவியங்கள்லாம் நம்ம செலவழிக்கணும். இதை காட்டிலும் எது சிறந்தது அப்படின்னா ஞான யஜ்ஞம் சிறந்தது அப்படின்ட்டு சொல்றாரு. பிரித்தாவின் மகனே அது மட்டுமின்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலேயே முற்று பெறுகின்றன. நீ என்ன யாகம் செஞ்சாலும் நீ தெய்வத்தை பத்தி அறியல அப்படின்னா, நம்ம யாகம் என்ன ஹோமம் பண்றீங்க அப்படின்னு ஏதோ யோகம் பண்ண சொன்னாங்க, நாங்க பண்றோம் அப்படின்ட்டு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இது யாருக்காக பண்றோம், இதுக்காக பண்றோம் அப்படின்ற அந்த குறிக்கோளே இல்லை. பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம எழுந்திருக்கக்கூடிய, இப்ப நம்ம எல்லாருக்குமே அலாம் எது அப்படின்னா, நம்ம காலையில எது எழுந்துக்க வைக்கிறது நம்மள சொல்லுங்க பாக்கலாம். எது நம்மள எழுந்துக்க வைக்கிறது காலையில எது நம்மளுக்கு ஒரு அலாம் கிளாக்கா இருக்கு? நம்ம மனசு, மைண்ட் எப்படி வரும்? மைண்ட் இல்ல உங்களுக்கு எது நம்ம காலையில எழுந்துட்டு சொல்லிட்டு படுத்துட்டோம்னா அடுத்த நாள் பயத்துக்கு எழுந்துன்றோம். அது பயாலஜிக்கல் கிளாக்ன்னு சொல்லல. நம்மள எதை இப்ப இல்ல ஒண்ணுமே இல்ல எனக்கு, நாங்க எல்லாத்தையுமே விட்டுடுங்கோ அப்படின்ட்டு சொல்றேன் நானு. அப்ப நம்ம காலையில எழுந்திருக்கணும் தோணுமா? தோணாது இல்லையா? எல்லாத்தையுமே விட்டுடுங்க, நீங்க பாட்டுங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லும் போது நம்மளுக்கு சரி பரவாயில்ல, இப்பதானே மணி 4 ஆகுது, மெதுவா ஒரு 5-5:30 எழுந்திருக்கு. நம்ம எழுந்து என்ன பண்ண போறோம்? 2 பேர் தானே சமையல் அப்படின்ற ஒரு இதெல்லாம் நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும். ஆனா இப்ப நம்ம சீக்கிரமா 2 பேரா இருந்தாலும் நம்ம சீக்கிரமா ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். எது நம்ம எழுப்ப வைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பர்பஸ் அப்படின்னா நம்மளுக்கு ஞானம் கிடைச்சிருக்கு. என்ன ஞானம் கிடைச்சிருக்கு? பகவானை கால வேளையில நம்ம வழிபட்டு அவருடைய ஜப யஜ்ஞம் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா, அவரை பத்தி நிறைய பாகவதம் இதெல்லாம் நம்ம கேட்க என்ன ஆகும் அப்படின்னா, அன்னைக்கு முழுக்க நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கும். இது எதுவுமே கேட்கல அப்படின்னா காலையில இருந்து நம்மளுக்கு நேரம் நம்ம என்ன பண்ணோம், குளிக்காதையே எல்லா வேலையும் நம்ம பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா நம்மளுக்கு இப்ப பர்பஸ் இருக்கு. பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும், காலையில பகவானுக்கு ஆரத்தி எடுக்கணும், பகவானுக்கு எல்லா சுத்தம்லாம் செஞ்சு அலமார சுத்தம் செஞ்சு பூவெல்லாம் வச்சு விளக்கேத்தி அவருக்கு உண்டான பாலை வச்சு அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்ணி இது ஆரத்தி எடுத்து இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு பர்பஸ் இருக்கிறதுனால நம்ம காலையில எழுந்திருக்கோம். இதுவுமே இல்லை அப்படின்னா, இந்த பர்பஸே இல்லை அப்படின்னா நம்ம எழுந்துக்கிறது இதுதான் இங்க சொல்றாங்க. ஸோ ஞான யஜ்ஞம் பகவானை பத்தியான ஞானம் நம்மளுக்கு தெரிஞ்சதுனால இவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில. நம்ம காலையில எழுந்திருக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு மொழிப்பு வருது. ஸோ எல்லா யாகங்களின் நோக்கமும் ஞானத்தின் பூர்ண நிலை. ஸோ எது பூர்ண நிலை கொடுக்கறது அப்படின்னா, பகவானை பத்தி நம்மளுக்கு நிறைய தெரிய பகவான் தான் நம்மளுக்கு எல்லாமே. இந்த உலகத்துக்கே அவர் தான் ஓனர் அப்படின்ட்டு தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம அந்த இது தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்மளுக்கு பற்றுதல் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு கம்மியாகும். சோ அதுதான் இங்க சொல்றாங்க ஞான யஜ்ஞம் சிறந்தது அப்படின்னு. அதனால நம்மளுக்கு நிறைய பகவானை பத்தி தெரியறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பௌதீக துன்பங்கள் விடுபட்டு இறுதியில் முழுமுதற் கடவுளுக்கு திவ்யமான அன்பு தொண்டாற்றுவதே அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம இறுதியா நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா, பகவானை அன்பு தொண்டாற்றுவதுதான், கடவுளுக்கு திவ்யமான அன்பு தொண்டாற்றுவதே. இருப்பினும் இந்த இத்தகைய யாகங்கள் அனைத்திலும் ஒரு ரகசியம் உண்டு. இதனை அறிதல் அவசியம். செய்பவனின் நம்பிக்கைக்கு ஏற்ப யாகங்கள் சில சமயங்களில் வெவ்வேறு உருவங்களை ஏற்கின்றன. ஒருவது நம்பிக்கை திவ்ய ஞானத்தின் நிலையை அடையும் போது உடைமைகளை தியாகம் செய்பவனை விட அவன் முன்னேறியவனாக கருதப்படுகின்றான். ஏனெனில் ஞானமின்றி ஜட நிலையிலிருந்து செய்யப்படும் யாகங்கள் ஆன்மீக நன்மைகளை அளிப்பது கிடையாது.
முடியாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எனக்கு நம்பிக்கையே இல்லை, ஆனா பண்ண சொல்றாங்க அப்படின்னும் போது அதனால வந்து டைம் வேஸ்ட், பணம் வேஸ்ட், அதுதான் வந்து சொல்றேன். சோ உண்மையான ஞானம் வந்து என்ன அப்படின்னா திவ்ய ஞானத்தின் உன்னத நிலையான கிருஷ்ண உணர்வில் முற்று பெறுகின்றது அப்படின்ட்டு இங்க வந்து இதுதான். எதுவுமே வந்து பர்பஸ் இருக்கணும். பர்பஸே இல்லாம எனக்கு நம்பிக்கையே இல்லை ஆனா செய்ய சொல்றாங்க அப்படின்றதுக்காக நான் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து செய்யாத இருக்கிறதே நல்லது அப்படின்ட்டு வந்து இன்னும் வந்து நம்பிக்கை, ஸ்ரத்தா வேணும். ஸ்ரத்தா, நம் ஃபெய்த், பகவான் பேர்ல நம்பிக்கை வேணும். இது செஞ்சா இந்த மாதிரி ஆகும் அப்படி அந்த பலன்களுக்காகவே நம்ம வந்து செய்யலாம். ஆனா உடனே தெரியவே தெரியாது, சும்மா சொல்றாங்க அப்படின்றதுனால செய்யறேன் அப்படின்றது வந்து மைட் ஆஸ் வெல் ப்ளீஸ் டோன்ட் டூ இட் அப்படின்றதுதான் வந்து இங்க வந்து கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர். ஸோ 34 42 வரை. ஸோ எப்படி ஆழ்நிலை அறிவை எவ்வாறு பெறுவது, ஆழ்நிலை அறிவினோட பலன் என்ன, சோ பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நன்மை எனக்கு, யாரால் ஆழ்நிலை அறிவை வெற்றிகரமாக அடைய முடியும், ஆழ்நிலை அறிவை அடைந்தவர்களின் அறிகுறிகள் என்ன, அடுத்தது வேலை செய்வதற்கான ஆழ்நிலை அறிவு என்ன, அடுத்தது வந்து கன்க்ளூஷன். சோ இது எல்லாமே நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்க்கணும். 34. சோ எப்படி வந்து அணுக வேண்டும், பகவான் வந்து இங்க வந்து பாக்குறோம். நம்ம பகவான் இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு, பலராமர் வந்து இருக்காரு. அவர் வந்து அவருடைய குரு அந்த சந்தீபனி முனிவர்கிட்ட எப்படி உட்கார்ந்து இருக்காரு. அவர் வந்து ஆர்டர்ல அவர் மேல உட்காந்து முனிவர் வந்து கீழே உட்கார்ல. சோ முனிவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து இவங்க 2 பேருக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. 64 கலைகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கிருஷ்ணா புக் ரீடிங்ல நீங்க அட்டென்ட் பண்ணீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு இருக்கு. அதுல வந்து இந்த கிருஷ்ணா புக்ல வந்து கொடுத்திருக்கு. பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 64 கலைகளையும் வந்து 64 நாள்லயே வந்து கத்துட்டாராம். அவ்வளவு என்ன கலைகள் அப்படின்னா எல்லா விதமானதும், அந்த எப்படி ட்ரெஸ் பண்றது, எப்படி வந்து மேக்கப் பண்றது, இது எல்லாமே வந்து கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகா வந்து அதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. இவர் வந்து எல்லா கலைகளும் வந்து எவருக்கு வந்து கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் வந்து சொல்றாரு அவரு. சோ அந்த சந்தீபனி முனிவர் அப்படின்றவரு. சோ இவங்க எப்படி அவரை வந்து அணுகுறாங்க, இவங்களுக்கு எதுவுமே ஞானமே இல்லாம பகவான் வந்து 2 பேருமே, பலராமரும் சரி பகவானும் சரி 2 பேருமே வந்து சந்தீபனி முனிவர்கிட்ட போய் அவர் வந்து தத் வித்தி பண்ணி பார்த்தேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. எப்படி கேட்கணும் அப்படின்னா தத் வித்தி அப்படின்னு வருது உண்மையை அறியும். அவர் வந்து உண்மை என்ன, அதாவது 64 கலைகள் என்ன, வேதங்கள் என்ன, வேதாந்தம்னா என்ன, இதெல்லாம் வந்து தெரியறதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த உண்மையை அறியறதுக்காக அடக்கத்துடன் அவர் எப்படி பரிப்பிரஷ்னேன சேவையா அடக்கத்தோட நாம வந்து கேட்கிறாங்க. உபதேசந்தி தேய ஞானம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ இந்த ஞானம் பெறுவதற்கு நம்ம எப்படி வினாக்களை எழுப்பணும் அப்படின்னா பணிவோட நம்ம வந்து கேட்கணும். சில பேர்லாம் வந்து என்ன பண்றாங்க, இப்ப பிரசன்ட் டேன்ற கூட இல்ல, நம்ம யார்கிட்டயாவது நம்ம வந்து ஒரு வயசானவங்க கிட்ட பேசினா கூட நம்ம வந்து உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கேட்போம். உங்களுக்கு இதை பத்தி சொல்ல முடியுமா உங்களுக்கு அப்படின்ட்டு நம்ம அந்த மாதிரி வந்து கேட்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது என்ன அப்படின்னா இந்த வேதாந்தங்கள் பத்தி யாருக்காவது ஒருத்தர் நல்ல ஆன்மீக குருவா இருந்தாச்சு அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி கேட்கணும் அப்படின்னா, இதை நான் இந்த டவுட் ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு, அதை வந்து எனக்கு கொஞ்சம் விளக்க முடியுமா அப்படின்ற ரொம்ப பணிவோடு நம்ம வந்து கேட்கணும். அதிகார தோரணையில நம்ம வந்து கேட்கக்கூடாது. அது என்ன அப்படின்னா எதனால அந்த மாதிரி கேட்கக்கூடாது அப்படின்றாங்க அப்படின்னா, ஒரு குருவை வந்து எப்படி அணுகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஆன்மீக குரு, ஒரு டீச்சரை வந்து நம்ம எப்படி அணுகிறது அப்படின்னு அவங்க கிட்ட நம்ம வந்து டெஸ்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு பாக்குறேன் நானு அப்படின்ற மாதிரி நம்ம வினாக்களை வந்து எழுப்பக்கூடாது அப்படின்ட்டு இங்க வந்து பகவான் வந்து அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு டீச்சர் கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து பகவான் இங்க வந்து தன்னையே ஒரு உதாரணமாக ஆக்கி கொள்றாரு. அதுதான் இந்த ஸ்லோகத்தோட இது. இந்த ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னா தத் வித்தி பிரணி பார்த்தேன பரிப்பிரஷ்ன சேவையா உபதேசியந்தி தே ஞானம் ஞானேனஸ்த தத்துவ தர்ஷினக அப்படின்றாங்க. சோ இது வந்து ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய், அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும். சோ அந்த முன்னெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும், குருகுல சிஸ்டத்துல வந்து போய் அவங்க வந்து 7 வயசுல என்ன கொண்டு போய் விட்டுடுவாங்க. அப்புறம் வந்து ஒரு 21 வயசுலதான் அவங்க வந்து திரும்பி வந்து கூட்டின்னு வருவாங்க. சோ அது எல்லாமே ஆசான், அப்புறம் வந்து தாய் தந்தை எல்லாமே வந்து அந்த குருவோட ஒய்ஃப் அவங்கதான் வந்து தாய் தந்தை எல்லாமே.
ஸோ அது வரைக்கும் வந்து என்ன எதுவுமே கேட்க மாட்டாங்க பேரண்ட்ஸ் வந்து. இந்த சாப்பாடு கூட வந்து சுவை இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் கூட வந்து கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரிதான் வந்து ஒரு குருகுலத்துல இருக்கணும். ஸோ இவங்களோட சேவை இவங்க என்ன பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், இந்த குருவுக்கு வந்து சேவை பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஆன்மீக உணர்வு பாதை சந்தேகமின்றி கடினமானது. ஆன்மீக பாதையில போறதா இருந்தா நிச்சயம் வந்து கடினம். நிறைய வந்து உங்களுக்கு வந்து நிறைய வந்து டிஸ்டர்பன்சஸ் வந்து வரும். டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் நம்ம வந்து அதை எப்படி நம்ம வந்து அதை வந்து களைந்து நம்ம வந்து நேர ஆக்குறது அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃப் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது அப்படின்னா, நம்ம எதற்காக இந்த குருகுலத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்ற இது தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம அதை நோக்கிதான் நம்ம வந்து பயணிப்போம் மொழி. நிறைய தடை கற்கள்லாம் வந்தாலும் அதை வந்து தூக்கி போட்டு நம்ம வந்து முன்னேறதுக்காக நம்ம வந்து பார்ப்போம். எனவே தன்னிடமிருந்து தொடங்கி சீட பரம்பரையை சார்ந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுமாறு பகவான் நம்மை அறிவுறுத்துகின்றார். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா ஒரு ஆன்மீக குருவை அணுகி நீங்க வந்து கேட்கணும். அது எப்படி கேட்கணும் அப்படின்னா, தற்பித்தி பிரணிபாத்தேன பிரணி பிரஷ்னேன்னு சேவை. பிரஷ்னம் அப்படின்னால உங்களுக்கு வந்து கொஸ்டினிங். எப்படி வந்து பிரஷ்னம் பாக்குற சொல்லுவாங்க, அந்த கொஸ்டின் பண்றது எப்படி அப்படின்னா வந்து பரிப்பிரஷ்ன, அதாவது அடக்கத்தோட நம்ம வந்து கேட்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். சீட பரம்பரையை கொள்கையை பின்பற்றாத எவரும் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவாக ஆக முடியாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. சோ இந்த தர்மத்தோட பாதை வந்து பகவானால் நேரடியாக பிரகடனப்படுத்துவதாகும். எனவே அனுமானமோ வரட்டு விவாதமோ ஒருவரை நல்வழிக்கு கொண்டு வர இயலாது அப்படின்ட்டு வந்து அது வந்து உபயோகமே படுத்தாது. நாமளாம் வந்து ஏதாவது ஒரு அசம்ஷன்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ யூகங்களுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்க கூடாது. ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம ஆன்மீக குருவை வந்து நம்ம அணுக வேண்டும். ஞானத்தை வளர்க்கும் புத்தகங்களை கூட தானமாக சுதந்திரமாக படிப்பதன் மூலம் எவரும் ஆன்மீக வாழ்வில் முன்னேற முடியாது. அந்த சொல்றாங்க இல்லையா, இதுல வந்து போய் படிக்கிறேன் அப்படின்ட்டு, நான் வந்து கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்ல படிக்கிறேன் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அது கூட நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாது. ஒண்ணு என்ன, பகவானுக்கு எப்படி நம்ம சேவை செய்யறோமோ அது மாதிரி குருவுக்கு வந்து நம்ம சேவை செஞ்சு அவர்கிட்ட வந்து ஒரு அடக்கத்தோட நமக்கு வந்து கேள்விகள் நம்ம கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்மளுக்கு வந்து உண்மையான ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து கிட்டும் அப்படின்ட்டு பகவானுக்கு வந்து அதுதான் இந்த இதோட ரெண்டு விதமான சர்வீஸ் வந்து இருக்கு. ஒரு குருவுக்கு வந்து ரெண்டு விதமான சர்வீஸ் நம்ம பண்ணலாம். ஒண்ணு வந்து வாணி அப்படின்னா அவங்க சொன்ன சொற்களை நம்ம வந்து இப்ப வந்து பிரபுபாதா நம்ம இடையே இல்லை. இப்போ அவருடைய விட்டு போன புஸ்தகங்கள், அப்புறம் வந்து அவருடைய லெக்சர்ஸ், அவருடைய டேப்பு எல்லாமே நம்மளுக்கு வந்து இருக்கிறதுனால அது நம்ம வந்து கேட்டு அதன்படி நம்ம வந்து நடக்கிறது வந்து ஒரு விதமான ஒரு சர்வீஸ். பிரபுபாதாக்கு பண்ணக்கூடிய அவர்தான் வந்து குரு. நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து குரு வந்து அவர்தான். சோ அந்த விதமான சர்வீஸ் நம்ம வந்து பண்ணலாம். இன்னொரு வித சர்வீஸ் என்ன அப்படின்னா வாக்கு அப்படின்னா, இப்ப வந்து நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து இனிஷியேஷன் ஆயிட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த ஆன்மீக குருவுக்கு நம்ம போய் சேவை செய்யறது. இது மாதிரி நம்மளுக்கு வந்து அவருக்கு வந்து ஹெல்ப் பண்றது, எப்படி கால் பிடிக்கிறதோ, அப்புறம் வந்து அவருக்கு வந்து எடுத்து கொடுக்கறது, எது சொல்றாரோ அதுக்கு உடனே நம்ம வந்து அவர் கூடவே இருந்து பண்ணக்கூடியதுதான் வந்து வாப்பு அப்படின்ட்டு வந்து சரீரத்தால பண்ணக்கூடிய சேவை தான் வந்து வாப்பு சர்வீஸ். ரெண்டு விதமான சர்வீஸ். ஒண்ணு வந்து வாணின்றது நம்ம அவர் சொன்னதை நம்ம வந்து கேட்கறது. அடுத்தது வந்து புக்ஸ் மூலமா இல்ல டேப் மூலமா நம்ம வந்து கேட்கறது. வாப்பு அப்படின்றது அவருக்கு போய் சர்வீஸ். இது ரெண்டும் வந்து நம்ம குருவுக்கு பண்ணக்கூடிய சேவைகள் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து 35 வந்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு, யஜ்ஞாத்வான புனர்மோகம் ஏவம் யாஷ்யசி பாண்டவ ஏன பூதான்யேஷானி ரஷ்யாத்மான்யதோமயி. சோ இவ்வாறு தன் உணர்வடைந்த ஆத்மாவிடமிருந்து உண்மை ஞானத்தை பெற்ற பின் நீ மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய். ஒரு உண்மை ஞானம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிட்டு அப்படின்னா நம்ம திருப்பி வந்து ஒரு மயக்கமான நிலை, அதாவது இக்னரன்ஸ்ல போய், அதாவது இருட்டுல போய் நம்ம விழமாட்டோம் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஏனெனில் இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிரினங்களையும் பரமனின் பாகமாக வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். எல்லாத்தையும் பகவானை வந்து நம்ம காண்கின்றோம். நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு உபதேசம் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா அது பகவானே சொன்ன உபதேசமா நம்ம வந்து எடுத்துக்கொள்கின்றோம். சோ தன்னுணர்வு பெற்ற ஆத்மாவிடம் இருந்து ஞானத்தை பெறுவதன் மூலம் பலன் வந்து என்ன அப்படின்னா, எல்லா ஜீவன்களும் பூர்ண புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அம்சங்களே என்ற அறிவை பெறுவது ஆகும்.
கிருஷ்ணரிலிருந்து தனித்து வாழ்வதாக நினைக்கக்கூடிய எண்ணம், அதாவது மாயா என்று அறியப்படுகின்றது. கிருஷ்ணர் இல்ல அப்படின்னு நம்ம மைண்ட்ல கிருஷ்ணர் இல்ல அப்படின்னா அப்ப யார் குடிகொண்டிருக்காங்க அப்படின்னா அப்ப மாயா நம்ம கிட்ட குடி. கிருஷ்ணர் இல்லாத இடம் நம்ம இருக்கக்கூடாது. கிருஷ்ணரிடமிருந்து நமக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. கிருஷ்ணர் மிகச்சிறந்த வரலாற்று நபர், அருவருமான பிரம்மனே பரம்பூரண சத்தியம் என்றெல்லாம் சிலர் எண்ணுகின்றனர். உண்மையில் பகவத்கீதையில் சொல்லப்பட்டது போல கிருஷ்ணரின் உடலிலிருந்து வரும் ஒளியே அருவ பிரம்மனாகும். பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரே எல்லாவற்றுக்கும் காரணமாவார். பிரம்ம சமயத்துல இதுதான் சொல்றாங்க. பூரணத்தின் விஞ்ஞானத்தில் நமக்கு போதிய அறிவு இல்லாததால் நாம் தற்போது மாயையினால் மயக்கப்பட்டோம். எனவே நாம் நம்மை கிருஷ்ணரிடமிருந்து வேறுபட்டு நினைக்கின்றோம். கிருஷ்ணரின் பிரிந்த பகுதிகளே என்ற போதிலும் நாம் அவரிடமிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. நாம எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான். சுப்பீரியர் எனர்ஜில இருந்தா நம்ம வந்திருக்கோம். ததா சக்தியில இருக்கிறதுனால நம்ம இந்த முக்குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்றோம். அதனால நம்ம பகவானுடன் சேர்ந்தவர்கள் தான். நம்ம எல்லாருமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா அப்படின்ட்டு சொல்றாங்க. இது பாகவதத்திலேயே ரொம்ப அழகா இதை பத்தி எக்ஸ்பிளைன். அடுத்தது 36வது ஸ்லோகம். படிக்கிற யாராவது? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. அபிசேத் அசிபாப்யோ சர்வேவ்ய பாபக்ருத சர்வம் ஞான பலவேனை விஜீனம் சந்தர்ஷியசி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா படிச்சீங்க பிரபுஜி. பாவிகளின் எல்லா பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் உன்னதமான ஞானம் என்னும் படகில் நீ நிலை பெற்று விட்டால் உன்னால் துன்பக்கடலை கடந்து விட முடியும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன், அதனால எனக்கு நிச்சயம் விமோச்சனமே கிடையாது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே நினைச்சு பார்க்க வேண்டியது என்ன, எப்பவுமே நினைச்சு பார்ப்பேன், அஜாமில்லர் நம்ம நினைச்சு பார்ப்போம். அஜாமில்லர் மாதிரி நம்ம அவ்வளோ ரொம்ப இதுவா பண்ணல இல்லையா? எல்லாருமே நினைச்சு பார்க்கலாம் இல்லையா? அஜாமில்லர் நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அவரு பண்ணக்கூடாததெல்லாம் பண்ணியிருக்காரு. தன்னோட மனையை விட்டு அந்த வேசியோட இருந்து 10 குழந்தைகள் பெற்றெடுத்து அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. சோ அதனால நம்ம அந்த மாதிரி அந்த அப்பேற்பட்டவருக்கே பகவான் என்ன பண்ணாரு, ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்தாரு. அவரு செகண்ட் சான்ஸ் கொடுத்து அவரை பூரணத்தை அறிய வச்சு அவரை தன்னுடைய திருநாட்டிற்கு அழைத்து சென்றார். சோ பகவான் நம்ம கருணை கடல்ன்றது நம்ம எப்பவுமே நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எல்லாருமே நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது அவரோட எண்ணம் கிடையாது. அந்த கஷ்டத்திலே இருந்து நம்ம அவரை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒரே கடமை அதுதான். பகவான் இருக்காரு, அவர் என்னைக்குமே என்னை கைவிட மாட்டாரு, இந்த கஷ்டம் இருக்கு, இது போயிடும் அப்படின்ற ஒரு நினைப்புதான் நம்ம எப்பவுமே நம்ம வச்சிருக்கோம். அதுதான் இங்க ரொம்ப அழகா பேர்பட்ட பாவியாக இருந்தாலும் நம்ம ஞானம் வந்தாச்சு அப்படின்னா நம்ம நிச்சயம் கரை சேருவது அந்த ஓஷன் ஆஃப் மிசரிஸ். அத நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூன்று விதமான துன்பங்கள் நமக்கு எல்லாருக்குமே வரும். ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். பௌத்திகம்ன்றது நம்மளாலே நம்மளுக்கு சில தொந்தரவுகள், சில சமயம் நம்ம வாயை கொடுத்து நம்ம மாட்டின்றுவோம். சோ அதனால நம்மளுக்கு பெரும் பிரச்சனைகள் வரும். அடுத்தது ஆதி தெய்வீகம் அப்படின்ட்டு சொன்னோம். ஆதி தெய்வீகம் அப்படின்றது சில இந்த இதனால வரக்கூடியது, இந்த தேவதைகள்னால வரக்கூடிய துன்பங்கள். அதாவது நம்ம சரிவர நம்ம வேண்டின்னு இருப்போம், ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி வேண்டின்னு இருப்போம், அதை செய்யல அப்படின்னும் போது அது மூலமாக துன்பம் வரக்கூடியது. அப்படி இல்லை அப்படின்னா இந்த லோக்கல் இந்த பிரளயம் வருது, அதாவது இந்த கோவிட் வந்தது இல்லையா, அதுவும் நம்மள துன்பத்துல ஆழ்த்தக்கூடியதுதான். இன்னொன்னு ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மிகம் அப்படின்ட்டு சொல்றது. ஆதி ஆத்மிகம் அப்படின்னு வரும்போது நம்மளை சேர்ந்தவர்கள், நம்மளை சேர்ந்தவர்கள் அவங்களால வரக்கூடிய துன்பம். இப்ப நம்ம பூச்சியை பாக்குறோம், அதை அடிச்சிடுறோம், அதனால வரக்கூடிய துன்பம். கொசு நம்மளை கடிக்கிறது, அதனால வரக்கூடிய துன்பம். சோ இதெல்லாமே நிறைய நம்மளுக்கு இந்த துன்பங்கள்ல, இந்த துன்ப கடல்ல இருந்து நம்மள விடுவிக்கிறது என்ன அப்படின்னா நம்ம பகவானை பத்தியான ஆழ்நிலை அறிவு நம்மளுக்கு தெரிஞ்சா நம்ம இதுல இருந்து விடுபடலாம் அப்படின்ட்டு 37வது. यतैदांसि समिद्धोऽग्निर् भस्मसात् कुरुतेऽर्जुन यादग्नि सर्वकर्माणि भस्मसात् कुरुते तथा.
தான் இங்க வந்து இது கொழுந்து விட்டு எரியும், இதுதான் வந்து சொல்றாங்க. சோ கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவதை போல அர்ஜுனா ஞான நெருப்பானது ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் சாம்பலாக்கி விடும். ஞானம் இருந்தாச்சு அப்படின்னா நம்மள யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அவர்கிட்ட ஞானம் இருக்குப்பா, அவர்கிட்ட நீ ஒண்ணுமே என்ன சொன்னாலும் அவர் வந்து கேட்க மாட்டாருப்பா, அவர்கிட்ட நீ வந்து எதுவுமே வந்து உனக்கு வந்து செல்லுபடி ஆகுது, ஏன்னா அவர் ஞானம் மிக்கவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அதுதான் எப்படி வந்து ஒரு நெருப்பு வந்து ஒரு விறக வந்து எப்படி வந்து சாம்பல் ஆக்குறதோ அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஞானம் வந்து இந்த ஜடபூமியில என்னெல்லாம் ஜடபூமியோட செய்கைகள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து தாக்கினாலும் நம்ம ஞானம் அப்படின்ற ஒரு நெருப்பால அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டெரித்து விட முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து எவ்வளவுதான் நம்மள வந்து சொல்றாங்க இல்லையா, மேனகை இவங்களெல்லாம் விஸ்வாமித்திரர் வந்து மேனகை வந்து இது பண்ணாங்க, மாயையில வந்து சிக்க வச்சு அவங்க வந்து கல்யாணம் பண்ணி இது பண்ணியாச்சு. அந்த இதெல்லாம் நம்ம வந்து அந்த இதுல இருந்து நம்ம வந்து தவிர்க்க முடியும். பகவானை பத்தியான ஞானம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா விஸ்வாமித்திற்கு ஞானம் இல்லையா அப்படின்னா அப்படின்றது கிடையாது. அது எப்படி அவங்க ஈஸியா வந்து அவங்க வந்து இந்த மோகத்துல வந்து விழுந்துடுறாங்க அப்படின்ட்டு வந்து கொஞ்சமும் வந்து பகவானை நினைக்கல அப்படின்னா மோகத்துல நம்ம நிச்சயம் வந்து விழுவோம். ஆத்மா பரமாத்மா மற்றும் இவர்களுடன் உணவு இவற்றை பற்றிய பக்குவமான அறிவு இங்கு நெருப்பிற்கு ஒப்பிடப்படுகின்றது. இந்த நெருப்பு தீய செயல்களின் விளைவுகளை மட்டும் எரிப்பதோடு அல்லாமல் நற்செயல் செயல்களின் விளைவுகளையும் கூட சாம்பலாக்கி விடுகின்றது. உருவாகி கொண்டிருக்கும் விளைவுகள் பழுத்து கொண்டிருக்கு, இதுதான் வந்து பாவங்கள் சொல்றது. உருவாகி கொண்டிருக்கும் விளைவுகள் பழுத்து கொண்டிருக்கும் விளைவுகள், ரெண்டாவது வந்து பழுத்து கொண்டிருக்கு, அதாவது இன்னும் வந்து மெச்சூர் ஆகல. ஒரு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கட்டி வந்து சின்ன கட்டியாதான் இருக்கு, இன்னும் வந்து பழுக்கல அந்த கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாவம் வந்து இன்னும் பழுக்கல அது, அந்த மாதிரி பாவங்கள். அப்புறம் வந்து தற்போது அனுபவிக்க கொண்டிருக்கும் விளைவுகள் எதிர்பார்க்கப்படும் விளைவுகள். சோ இப்பவே இங்க வந்து நம்ம 4 வந்து பாத்துட்டோம். ஒண்ணு வந்து உருவாகி கொண்டிருக்கு, நம்ம இன்னும் வந்து இன்னும் வரும், நம்ம இன்னும் லைஃப் வந்து முடியல, சோ இன்னும் எவ்வளவு பாவம் வந்து நம்ம சேர்த்துப்போம் அப்படின்றது தெரியாது. இன்னொன்னு வந்து பழுத்து கொண்டு இருக்கும் மெச்சூர் ஆகக்கூடிய பாவங்கள். அடுத்தது வந்து இப்போது அனுபவிக்கக்கூடிய பிராரப்த கர்மாக்கள். அடுத்தது வந்து எதிர்பார்க்கப்படும், இன்னும் வந்து எதிர்பார்க்கலாம் அது எதிர்பார்க்கப்படும் விளைவுகள் என விளைவுகளில் பல நிலைகள் வந்து உள்ளன. ஜீவாத்மாவின் ஸ்வரூபத்தை பற்றி ஞானம் விளைவுகளை அனைத்தையும் எரித்து சாம்பலா விடுகின்றது. ஒருவன் பூரண ஞானத்தில் இருக்கும் போது தோன்றிய விளைவுகள் தோன்றாத விளைவுகளின் எல்லாமே வந்து எரிக்கப்படுகின்றது அப்படின்ட்டு இங்க வந்து ஒரே இதுதான். பகவான வந்து பகவானுடைய ஞானம் நம்மளுக்கு வந்து தெரியணும் அப்படின்றதுதான். 38 ஞானேன சத்ருஷம் பவித்ரம் இக வித்யதே தத்வயம் யோக சம்சித்த காலேத்னாத்மி ஆத்மனி விந்ததி. இவ்வுலகில் உன்னத ஞானத்தை போல சிறந்ததும் தூய்மையானதும் வேறொன்றும் கிடையாது. நாலேஜ்ன்றது வந்து கரெக்ட் நாலேஜ், அத்தாரிட்டேட்டிவ் நாலேஜா இருக்கணும். அது வந்து மேற்கோள் காட்டக்கூடியது. நாமளாம் ஊகத்துல நம்ம வந்து சில நாலேஜ் எல்லாம் நம்ம வந்து அக்யூமுலேட் பண்ணிருப்பாங்க, யாராவது சொல்லியிருப்பாங்க, அதை வந்து அது வந்து நம்ம வந்து ட்ரூ நாலேஜ் வந்து கிடையாது. சோ உன்னத ஞானம் அதுதான் வந்து ஸ்பெசிபிக்கா வந்து சொல்றாங்க. உன்னத ஞானம் அதாவது ஆத்தென்டிக் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஞானத்தை போல சிறந்ததும் தூய்மையானதும் வேறேன் ஒன்றும் இல்லை. இத்தகைய ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய பழமாகும். எல்லா யோகம் அதாவது பகவானுடைய யோகம் அப்படின்னாலே கனெக்ஷன் வித் பகவான். பக்தி தொண்டின் பயிற்சியினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தை தன்னில் அனுபவிக்கின்றான். சோ ஃபர்ஸ்ட் வந்து பகவானை வந்து அறியறது, அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் ரியலைசேஷன். சரி, அதான் தன்னில் வந்து இந்த ஞானத்தை வச்சு மகிழ்கின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். நம்ம தனியா இருக்கும்போது நம்ம வந்து ரியலைஸ் பண்ண, நம்மளுக்கு நம்மளே வந்து பேசிப்போம் இல்லையா. தனியா இருக்கும்போது நம்ம வந்து நம்மளுக்கு நம்மளே ஏன் இந்த மாதிரி நடந்தது, நான் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணேன், நான் ஏன் அந்த மாதிரி எண்ணம் எனக்கு வந்தது, இதெல்லாம் நம்மள வந்து இது தாக்கும்போது கிருஷ்ணா எனக்கு வந்து ஹெல்ப் பண்ண, எனக்கு வந்து நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன்னு தெரியலையே, ஏன் இந்த மாதிரி விளைவு வந்தது எனக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நாமளே நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, கிருஷ்ணர் வந்து அதுக்கு நம்மளுக்கு நிச்சயம் வந்து பதில் வந்து கொடுப்பாரு. அந்த வந்து ஞானம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. உன்னத ஞானத்தை பற்றி நாம் பேசுகையில் ஆன்மீக உணர்வில் அடிப்படையில் பேசுகிறோம். உன்னத ஞானத்தை போன்ற தூய்மையானதும் சிறந்ததும் வேற எதுவும்
அறியாமையே நமது பிணைப்பிற்கு வந்து காரணம். நம்ம பிணைப்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிணைப்புன்றது நம்மளுடைய பற்றுதல். நம்ம எல்லார் பேர்லயும் வந்து பற்றுதல் வச்சுட்டு இருக்குது எதுன்னு காரணம் அப்படின்னா அறியாமையே வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து அறியாமையினால்தான் நம்ம இந்த பற்றுதல் வந்து வச்சுட்டே இருப்போம் எல்லார் பேர்லயும். ஞானமே நமது முக்திக்கு வந்து காரணம். இந்த ஞானம் வந்து பக்தி தொண்டின் பழுத்த பழமாகும் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்லுவோம். ஏனெனில் ஒருவன் அமைதியை தன்னிலேயே அனுபவிக்கின்றான். வேறு விதமாக கூறினால் ஞானமும் அமைதியும் கிருஷ்ண உணர்வில் முற்று பெறுகின்றன. இதுவே கீதையின் இறுதி தீர்ப்பாகும். அதுதான் இங்க வந்து ரிவார்ட்ஸ் ஆஃப் டிரான்செண்டன்ஸ். அதான் இது வந்து இந்த ஆழ்நிலை அறிவுனால நம்மளுக்கு என்னெல்லாம் ரிவார்ட்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. Will obtain knowledge and realization that all living entities are part and parcel of Krishna அப்படின்ட்டு வந்து சொல்றது. நம்மளுக்கு என்ன நாலேஜ் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரியணும், நம்ம வந்து பகவான்ல இருந்து வேறு இது கிடையாது, பகவான்ல இருந்து நம்ம வந்து தோன்றிய பின்ன பகுதிகள் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அந்த நாலேஜ் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது. வித் சச் விஷன் ஒன் வில் நெவர் ஃபால் இன்டு இல்யூஷன். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்ம பகவான்ல இருந்து தான் தோன்றினோம் அப்படின்ற அந்த விஷன் இருந்தாச்சு அப்படின்னா நம்ம இல்யூஷன், அதாவது மாயையில நம்ம வந்து சிக்குற மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இன்னொன்னு என்ன அப்படின்னா நம்ம ஈஸியா வந்து இந்த இதுல இருந்து நம்ம வந்து கடக்க முடியும், துன்பங்கள்ல இருந்து நம்மளால கடக்க முடியும். ஈவன் இஃப் யூ ஆர் மோஸ்ட் சின்ஃபுல், நம்ம என்னதான் நிறைய பாவம் செஞ்சாலும் இந்த நாலேஜ் நம்மளுக்கு இருந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியா வந்து அந்த துன்ப கடலை வந்து கடக்க முடியும். பை நாலேஜ் ஆஃப் செல்ஃப், அதாவது செல்ஃப் அப்படின்னு நம்மளை பத்தியான நாலேஜும் பகவானை பத்தியான நாலேஜும் நம்மளுக்கும் பகவானுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருது அப்படின்னா ஒன் பர்ன்ஸ் ஆல் செல்ஃப் ரியாக்ஷன்ஸ். அதாவது நம்ம பாவ விளைகள் அத்தனையும் வந்து நெருப்புல போட்டு கோசிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அடுத்தது பகவானை பத்திய நம்மளுக்கு அறிவு கிடைச்சிட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை பத்தி நம்ம யோசிப்பார், நம்மளுக்கு உள்ள நம்ம வந்து போக ஆரம்பிப்போம். செல்ஃப் ரியலைசேஷன். அப்பதான் நம்ம வந்து நிறைய நம்மளுக்குள்ள பேச ஆரம்பிப்போம். நிறைய பேச ஆரம்பிக்கும் போது இதுக்கு வந்து ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், இதுவும் வந்து ஒரு நாளைக்கு வந்து அப்படியே பாஸ் ஆகும் அப்படின்ற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு வரும். சில சமயம் இல்லை அப்படின்னா எனக்கு ஆஃப்லேட் எனக்கு வந்து அந்த மாதிரி வந்து தோணும். என்ன அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு காரியம் இது மாதிரி அடக்க போறது அப்படின்னா முன்னெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். மாதிரி அது எப்படியாவது நம்ம வந்து யாருமே வந்து தப்பே சொல்லக்கூடாது, அந்த மாதிரி வந்து பர்ஃபெக்டா முடிக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து அப்படியே அந்த மாதிரி வந்து இந்த சமயத்துக்கு இது பண்ணணும், இது சமயத்துக்கு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டா வந்து எதிர்பார்த்தேன். அப்புறம் தான் வந்து தோணுது இது பர்ஃபெக்ட் வந்து நான் ஏன் எதிர்பார்க்கிறேன், பகவான் தானே எதிர்பார்க்கணும். நான் என்னோட இது வந்து என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் பண்றதா அப்படின்ற ஒரு நிலைக்கு நான் வந்ததுனால எதா இருந்தாலும் வந்து இதுவும் பாஸ் ஆகும், அவ்வளவுதான், இந்த நாளும் வந்து கடந்து போகும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வருது ஒழிய இதுக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் வந்து நான் வந்து கொடுக்கறது இல்லை. அது வந்து நான் வந்து ஆஃப்லேட் ரொம்ப நான் வந்து எனக்கு நானே புரிஞ்சுட்டேன். எனக்கு வந்து இதுதான் வந்து சொல்றாங்க செல்ஃப் ரியலைசேஷன் as a mature fruit of all mysticism and finally gets into devotional service. நம்மளுக்கு வந்து புரிஞ்சுபடுத்து அப்படின்னா நம்மளை நாமளே ஃபர்ஸ்ட் புரிஞ்சுட்டோம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம வந்து எதுக்கு லீட் பண்ணி கொடுப்போம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மீக பாதைக்கு, அதாவது பக்தி தொண்டு செய்வதற்கு நம்மளை வந்து தயார்படுத்துகின்றது அப்படின்ட்டு நம்ம வந்து. அடுத்தது வந்து 39 3 ஸ்லோகம் தான். 39வது ஸ்லோகம். ஸ்ரத்தா லபதே ஞானம் தத்பர இந்திரிய ஞானம் லப்வா பரம சாந்திம் அசிரேன அதிகச்சதி. உன்னத ஞானத்திற்காக தன்னை அர்ப்பணித்து புலன்களை அடக்கக்கூடிய நம்பிக்கையுடைய மனிதன் அந்த ஞானத்தை அடைய தகுதி வாய்ந்தவன் ஆவான். அதனை அடைந்த பின் வெகு விரைவில் பரம ஆன்மீக அமைதியை அவன் அடைகின்றான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். உன்னத ஞானம் அடையும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது, நம்மளுடைய புலன்கள் அத்தனையும் நம்ம வந்து அடக்க ஆரம்பிப்போம், நம்மளுக்கு வந்து நம்பிக்கையும் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு வந்து. கிருஷ்ண உணர்வின் ஞானம் வந்து கிருஷ்ணரின் மீது திடமான உடையவனால் அடையப்படுகின்றது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் உயர்ந்த பக்குவத்தை அடைய முடியும் என்று எண்ணுபவன் ஸ்ரத்தாவான் அப்படின்ட்டு வந்து சொல்ல. பகவான் பேர்ல நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஸ்ரத்தாவா நம்பிக்கையுடையோன் என்ன படுகின்றது. இதயத்தை எல்லா பௌதிக களங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்தக்கூடிய ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே எனும் மந்திரத்தை உச்சரிப்பதாலும் பக்தி தொண்டினை பயிற்சி செய்தாலும் இந்த நம்பிக்கை அடையப்படுகிறது. இது மட்டுமின்றி புலன்களையும் கட்டுப்படுத்தியாக வேண்டும். கிருஷ்ணரின் மீது நம்பிக்கை கொண்டு புலன்கள் அடக்குபவன் தாமதமின்றி கிருஷ்ண உணர்வின் ஞானத்தில் எளிதாக பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்னு இங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்பிக்கை தான். நம்மளுக்கு நம்பிக்கை இருந்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம மீண்டும் மீண்டும் நிறைய கேட்கணும் அப்படின்னு வந்து தெரியும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா சரி இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணி பார்க்கலாம், அது ஏதாவது நம்மளுக்கு புரிஞ்சுது அப்படின்னா சரி, இல்லையா ஓகே அப்புறம் பாத்துக்கலாம், எப்பயாவது திருப்பி இந்த கிளாஸ் வைப்பாங்களே அப்படின்ற ஒரு இது வந்து அதுதான் வந்து சொல்றது. நம்பிக்கை தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் எல்லாத்துக்குமே வந்து நம்பிக்கை. 40வது தானஸ்ச சம்சயாத்மா வினஷ்யதி நாயம் லோகேஸ்தி ந பரோன சுகம் சத்யாத்மன சோ ஆனால் சாஸ்திரங்களை சந்தேகிக்கும் நம்பிக்கையற்ற முட்டாள் மனிதர்கள் இறைய உணர்வை அடைவதில்லை. சாஸ்திரங்களை வந்து சாஸ்திரங்கள் பேர்ல நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து முட்டாள்கள் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாங்க. அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். ஐயமுள்ள ஆத்மாவிற்கு இவ்வுலகிலோ மறு உலகிலோ இன்பம் இல்லை. அதுதான் வந்து ஆத்மாவை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்கன்னு அர்த்தம். நம்பிக்கை இல்லாத சாஸ்திரங்கள் பேர்ல நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உலகிலையும் சரி அந்த உலகிலையும் வந்து அவங்களுக்கு வந்து இன்பம் வந்து இருக்கவே இருக்காது. இங்க வந்து இங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து பிலீஃப் இல்லை அப்படின்னா மேலுலகத்துக்கு போய் அவங்களுக்கு எப்படி அந்த பிலீஃப் வரும் இல்லையா? சோ அதனால ஆத்மாவை வந்து ரொம்ப சிரமப்படுத்துறாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னான். இதான் வந்து ஆத்மாவை வந்து துன்பப்படுத்துறது அப்படின்னு. சோ தரமான அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களில் பகவத்கீதையே மிகவும் சிறந்ததாகும். மிருகங்களை போல இருக்கும் மனிதர்களுக்கு சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கையோ சாஸ்திர ஞானமோ இல்லை. சிலர் சாஸ்திரங்களை பற்றி அறிந்திருந்தாலும் அவற்றின் சில பகுதிகளை மேற்கோள் காட்ட முடிந்தாலும் அச்சொற்களில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. வேறு சிலர் பகவத்கீதையை போன்ற சாஸ்திரங்களில் நம்பிக்கை வைத்திருந்தாலும் புருஷோத்தமரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிபாட்டில் நம்பிக்கை கொள்வது கிடையாது. அத்தகைய நபர்கள் கிருஷ்ண உணர்வில் நிலைத்திருக்க இயலாது. அவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர். மேலே குறிப்பிட்ட நபர்களின் நம்பிக்கை என்று எப்போதும் சந்தேகத்தில் உழல்பவர்கள் எவ்வித முன்னேற்றமும் அடைவது இல்லை அப்படின்ட்டு வந்து இங்க ரொம்ப கூலா வந்து சொல்லிட்டாரு. எனவே சீட பரம்பரையில் வரும் சிறந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி வெற்றி அடைய வேண்டும். சோ அதுதான் நம்மளுடைய பிரார்த்தனை என்ன அப்படின்னா, தற்காலத்துல நான் வந்து நிறைய வந்து பார்த்திருக்கேன். நானு எதா இருந்தாலும் இப்ப வந்து நிறைய இளைஞர்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்னன்னு தெரியல, ஒரு செட் அப்படியேதான் வரும்னு நினைக்கிறேன். என்ன புரியல, எதுலையுமே வந்து நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி ஒரு பசங்களாங்க இருந்துட்டு இருக்காங்க இப்போ தற்காலத்துல. பசங்க எல்லாம் தனக்குதான் வந்து எல்லாம் தெரியும், நம்ம சொல்றது எல்லாமே வந்து மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு இதுல வந்து போர்வையில நம்மள எல்லாத்தையுமே போட்டு மூடி வச்சிடுறாங்க. அது வந்து ரொம்பவே தவறானது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. நம்மளுடைய இது ஒரே பிரார்த்தனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாம் பகவானே நல்ல புத்திய கொடு அப்படின்னு தான் நம்ம வந்து அதுதான் இங்க வந்து நம்ம வந்து ஆழ்நிலை அறிவு வந்து யாருக்கு வரும் அப்படின்னா மனுஹாஸ்வீத், யாருக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்களால தான் ஆழ்நிலை அறிவை வந்து அடைய முடியும். அண்ட் ஒன் ஹூ இஸ் ஃப்ரீ ஆஃப் டவுட்ஸ். நம்மளுக்கு வந்து பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ப ஆரம்பிக்கும். 41 சந்நியஸ்த கர்மாணம் ஞான சஞ்சின்ன சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபந்தந்தி தனஞ்சய. எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்பவனே இவ்வாறு அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொன்னான். யார் வந்து ஃபுல் டிவோஷன், யார் ஒருவர் வந்து பக்தி தொண்டில் முழுசா ஈடுபட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதுல இருந்து வந்து, அதாவது நம்ம எந்த
பலன் நோக்கி அது பலநோக்கு செயல்ல ஈடுபட போவது கிடையாது. ஸோ யார் வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்காங்க அவங்க வந்து பலநோக்கு செயல்ல நான் இது பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து ஜபம் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த லாபம் கிடைக்கும் அப்படின்ற அந்த இதுல லாபத்துல யாருமே வந்து பண்றது கிடையாது. அதுதான் வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பரமபுருஷ பகவானால் உபதேசிக்கப்பட்டபடி பகவத்கீதையின் அறிவுரைகளை பின்பற்றுவன் உன்னத ஞானத்தின் கருணையால் எல்லாவித சந்தேகங்களுக்கு விடுபடுகின்றான். அதுதான் வந்து பகவத்கீதையை வந்து திரும்பி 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 படிங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. முழு கிருஷ்ண உணர்வில் இருக்கும் பகவானின் அம்சமான அவன் ஏற்கனவே தன்னுணர்வில் நிலை பெற்றுள்ளான். எனவே அவன் சந்தேகமின்றி செயல்களின் பந்தத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவன் ஆகின்றான் அப்படின்ட்டு வந்து அழகா வந்து கொடுத்திருக்காரு. சோ அல்டிமேட்டம் என்ன அப்படின்னா பக்தி தொண்டு. பக்தி தொண்டு இருந்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுக்கு வந்து அந்த பாவ விளைவுலையும் நம்ம வந்து தப்பிக்கலாம். அப்புறம் வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து ஆசைப்பட மாட்டோம். பற்றற்ற வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிசினஸ் டீலிங்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து வந்து வெளியே வந்து பகவான் கிட்ட போய் இது எனக்கு இது பண்ணேன் அப்படின்னா நான் உனக்கு இது அபிஷேகம் பண்றேன் அப்படின்ற அந்த பிசினஸ் டீலிங்னா நம்ம கிட்ட இருந்து போயிடும். 42 தஸ்மாத் அஜ்ஞான சம்பூதம் கிருஸ்தம் ஞான சித்தமன சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோதிஷ்ட பாரத. ஹரே கிருஷ்ணா. எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானமெனும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். சோ நம்ம கிட்ட நிறைய வந்து சந்தேகங்கள் வந்தது அப்படின்னா அந்த சந்தேகங்கள் எல்லாம் வந்து நம்ம டவுட்ஸ் எல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணிடணும். அதுதான் வந்து ஞானம் என்னும் இந்த சந்தேகத்தை எந்த ஆயுதத்தால நம்ம வந்து அழிக்க முடியும்? ஞானம் என்னும் ஆயுதத்தால் நம்மளால அழிக்க முடியும். யோக கவச்சம் பூண்டு பரத குலத்தவனை எழுந்து போர் புரிகிறாங்க. யோக கவச்சம் அதுதான் வந்து கவச்சம் வந்து ரொம்ப முக்கியமானது. சொல்லுவாங்க இல்லையா, நிறைய இடத்துல அந்த இடத்துல எல்லாம் போகும்போது நிறைய சில இடத்துல எல்லாம் போகும்போது உங்க பேரண்ட்ஸ் நிச்சயம் வந்து சொல்லியிருப்பாங்க. அம்மா வந்து சொல்லுவாங்க, அந்த வீட்டுல போனேன் அப்படின்னா அங்க வந்து பார்வையே வந்து சில பேர்லாம் வந்து சரி வராது, அந்த தண்ணி கூட குடிக்க வேண்டாம், அப்படியே ஒண்ணு ஏலக்காய் கையில எடுத்துட்டு போ, அந்த வந்து அங்க தண்ணி குடிக்கும் போது முதல்ல ஏலக்காவை போட்டுக்கோ, அடுத்தது வந்து தண்ணிய குடி அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து இந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் நம்மள எங்கேயாவது நம்ம வந்து அறியாமையை வந்து கொண்டு தள்ளிடும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு வந்து அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ யோக முறை அதுதான் வந்து யோக முறை, அதுக்குதான் வந்து கவச்சம் வேணும் அப்படின்ட்டு வந்து கவசம் பூண்டு அந்த பரத குலதே நீ வந்து இந்த மாதிரியான கவசத்தை வச்சுக்கோ. என்ன மாதிரியான கவசம்? ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டிய உன்னுடைய சந்தேகங்கள் அத்தனையும் யோகம் என் கவச்சத்தெல்லாம் எழுந்து நீ போரிடு அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்ற. அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கும் யோக முறை சனாதன ஆத்மாக்களால் செய்யப்படும் நித்திய செயல்கள் எனப்படும். ஆத்மாக்கள் என்ன செய்யணும்? நித்தியம் வந்து நம்ம அதான் வந்து ஸ்வதர்மா அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஆத்மா வந்து என்ன, அதனோட பர்பஸ் ஆஃப் ஏன் இந்த உலகத்துல அந்த ஆத்மா வந்து தோன்றுது அப்படின்னா பகவானையும் சென்றடையக்கூடியதான ஒரே நோக்கம் தான் அந்த ஆத்மாவுக்கு வந்து இருக்கு. சோ அதை வந்து நம்ம என்ன பண்றோம், அதை வந்து நிறைய நம்மளுடைய இந்த ஜட செயல்களால நம்ம வந்து அதை மறக்கடிச்சிடறோம். சோ ஃபைனலா என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஆத்மாக்கு வந்து நம்ம திருப்பி இந்த எத்தனை தடவை நம்ம வந்து தோன்றி மறையிறது, தோன்றது மறையிறது, அந்த மாதிரி இருந்துட்டே இருக்கு. ஐ எம் சிக் ஆஃப் இட் அப்படின்னு, எனக்கு வந்து டயர்ட் ஆயிடுது அப்படின்ட்டு அந்த ஆத்மா ஃபீல் பண்ணும். அப்ப வந்து நம்ம அந்த ஸ்வதர்மான்றது நம்மதான் ஞாபகம் வந்து நம்மளுக்கு வரும். என்ன அப்படின்னா அந்த ஆத்மா வந்து யாரை தேடுகின்றது அப்படின்னா எங்க இருந்து வந்தமோ அவங்களை இன்னும் நான் பார்க்கவே இல்லையே, நான் எங்க இருந்து வந்தேன், நானு பகவான் கிட்ட இருந்து நான் வந்தேன், பகவானே நான் இனிமே பார்க்கவே இல்லையே, என்ன நீ பண்ற அப்படின்ட்டு நம்மளே வந்து கேள்வி கேட்போம். அப்பதான் நம்ம வந்து நிறைய வந்து இந்த ஆன்மீகத்துல நம்ம வந்து இறங்க ஆரம்பிப்போம். ஆன்மீகத்துல இறக்கும் போது அந்த ஆத்மாக்கு வந்து ரொம்ப வந்து பிடிச்சது என்ன அப்படின்னா பகவானை பத்தி நம்ம நிறைய வந்து சொல்ல அந்த ஆத்மாவுக்கு வந்து மகிழ்ச்சி அடைகிறது. சோ மகிழ்ச்சி அப்படின்றது எதனோட இது வந்து சொல்வீங்க, எதனோட சாட்டிஸ்பாக்சன் சொல்லுவாங்க? மகிழ்ச்சி அப்படின்றது எதனோட சாட்டிஸ்பாக்சன், எதை வந்து திருப்தி பண்றது? மகிழ்ச்சி. சொல்லுங்க கரெக்ட். ஆத்மாவை திருப்திப்படுத்துறது. ஆமா, மகிழ்ச்சி அப்படின்னா ஆத்மாவை திருப்திப்படுத்துறது தான் மகிழ்ச்சி.
நம்ம ஹாப்பியா இருக்கோம் அப்படின்னா எப்ப ஹாப்பியா இருக்கும்? ஆத்மா வந்து மகிழ்ச்சியா இருந்தாதான் நம்ம வந்து ஹாப்பியா இருப்போம். உடல் மாத்திரம், மைண்ட் மாத்திரம் கிடையாது. மைண்ட்ன்றது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபீலிங்ஸ் தான் நம்மளுக்கு கொடுக்கறது. மகிழ்ச்சின்றது வந்து ஆத்மா வந்து மகிழ்ச்சி உற்றாதான் நம்மளால நம்ம நிச்சயம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நம்மளுக்கு உடனே நம்ம வந்து வி வில் ரீகால் அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ரீகால் பண்ணுவோம் இல்லையா? உங்களை யாராவது ரீகால் பண்ண சொன்னாங்க அப்படின்னா, நீங்க எப்ப கடைசியா ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம உடனே நம்ம வந்து யோசிக்கப்படாது. இந்த நேத்து கூட நிறைய வந்து பகவானை பத்தி நான் பேசிட்டு இருக்கும்போது நான் வந்து எனக்கு திடீர்னு வந்து தோணித்து, பகவான் வந்து நேரம் வந்து எப்படி இருக்கும், அவர் நம்ம வந்து வெல்கம் பண்ணுவோமா இல்ல பயந்துன்னு ஓடிடுவோமா அப்படின்றதெல்லாம் வந்து அதுதான் வந்து ஹாப்பி மூமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து அந்த ஹாப்பி மூமெண்ட்ஸ் வந்து எவ்ரிடே ஷுட் பி அ ஹாப்பி மூமெண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து எப்போ நம்மள வந்து அன்ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒண்ணு எதிர்பார்ப்பு இருந்துட்டே இருக்கு. இந்த எதிர்பார்ப்பு வந்து நடக்கல அப்படின்னா நம்மளுக்கு வந்து வி ஃபீல் அன்ஹாப்பி. ஸோ அது வந்து இருக்கக்கூடாது. அந்த எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம தினமுமே நம்மளுக்கு வந்து லைஃப் இஸ் ஹாப்பி அப்படின்ற வந்து நம்ம எடுத்துட்டே வந்து போகணும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது டவுட் வந்தது அப்படின்னா நம்ம வந்து அந்த இக்னரன்ஸ் நம்ம வந்து அறியாமை வந்து நம்மள வந்து சூழ்ந்துருது அப்படின்ட்டு அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. யோக முறை சனாதன யோகம், அது ஆத்மாவால் செய்யப்படும் நித்திய செயல்கள் எனப்படும். இந்த யோகத்தில் வகையான யாகங்கள் வந்து உண்டு. ஒன்று வந்து பௌதீக உடைமைகளை துறக்க வேண்டும். பௌதீக உடைமை துறக்க நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே திறந்துட்டு அவங்க வந்து போய் இதுல சன்னியாசம் மேற்கொண்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இல்ல எக்கச்சக்க பணம் இருக்கு. அது அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாரு அவரு. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிசினஸ்ல இருந்து அவர் வந்து கிளம்பிட்டாரு. ஏன் அப்படின்னா எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு கோயிலுக்கு அது ஆசிரமம் அது இதுன்னு எழுதி வச்சுட்டு அவர் வந்து சன்னியாசம் ஆயிட்டாரு அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து இது வந்து ஒரு வகையான யாகம் அப்படின்னு. உடைமைகளை துறக்கும் யாகம். மற்றது வந்து ஆத்ம ஞானம், ஆத்ம ஞானத்தின் யாகம். இது வந்து தூய ஆன்மீக செயலாகும். உடைமைகளை துறக்கும் யாகத்தை ஆன்மீக உணர்வுடன் இணைக்காவிட்டால் அத்தகைய யாகம் பௌதீகமானதாகி விடும். ஆனால் அவற்றை ஆன்மீக நோக்கத்துடன் பக்தி தொண்டாக செய்தால் அந்த யாகம் வந்து பக்குவம் அடைகின்றது. பகவத்கீதையை உள்ளபடி பின்பற்றுபவன் ஆன்மீக அறிவின் இந்த இரு பிரிவுகளின் மிக எளிமையாக உணரலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இவ்வத்தியாயத்தின் ஆரம்பத்தில் பரமபுருஷ பகவானே தனது உன்னதமான செயல்களை விவரித்தார். பகவான் வந்து எதற்கு வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாம் வந்து விவரித்தார். கீதையின் அறிவுரைகளை உணராதவன் நம்பிக்கை அற்றவனாகின்றான். அவன் இறைவனால் தனக்கு அளிக்கப்பட்ட சிறு சுதந்திரத்தை தவறாக உபயோகப்படுத்துகின்றார். பகவான் வந்து நிறைய லாங் ரோப் கொடுப்பார். சொல்லுவாங்க இல்லையா நிறைய பேரு, இவ்வளவு அட்டூழியம் பண்றாங்க, பகவான் ஏன் கண்ணு இல்லையா பகவானுக்கு, இவ்வளவு அட்டூழியம் பண்றாங்களே, அவங்கள வந்து அழிக்கணும் அப்படின்னு பகவானுக்கு தெரியலையா அப்படின்லாம் நம்ம வந்து பேசுவோம் இல்லையா? அதுதான் வந்து பகவான் வந்து நிறைய வந்து சுதந்திரம் வந்து கொடுக்குறாரு. அந்த இத்தகைய அறிவுரைகளை பெற்றும் எல்லாவற்றையும் அறிந்த பரமபுருஷ பகவானின் நித்தியமான ஆனந்தமயமான இயற்கையை புரிந்து கொள்ளாதவன் நிச்சயமாக முதல் தர முட்டாளே அப்படின்ட்டு வந்து இந்த இதுல வந்து ரொம்ப அழகா வந்து பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. குடும்பம் அப்புறம் வந்து பிரம்மச்சரியம், குடும்பஸ்தர்கள் எப்படி வந்து இந்த இதை அறியறது, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகா வந்து இங்க வந்து கொடுத்திருக்காரு. ஓம் பகவத்கீதை எனவே பகவத்கீதையின் பாதையை கீதையிலேயே கூறியுள்ளபடி பின்பற்ற வேண்டும். தனது சொந்த நோக்கங்களுக்காக கீதையின் உண்மையான பாதையிலிருந்து விலகியுள்ள சுயநலம் கொண்டவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக கிருஷ்ணரே பரமபுருஷர், அவரது செயல்கள் அனைத்தும் திவ்யமானவை. இதை அறிபவன் பகவத்கீதையை படிக்கும் ஆரம்ப நிலையிலேயே முக்தி பெற்ற ஆத்மாவாமான் அப்படின்ட்டு வந்து இதுதான் இங்க வந்து ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கடைசி 2 ஸ்லோகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த அத்தியாயத்துக்கான ஒரு அடித்தளம் வந்து ஃபவுண்டேஷன் வந்து போட்டு கர்மயோகம், கிருஷ்ண உணர்வு. நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல நம்ம எப்படி வந்து கர்மயோகத்தை வந்து பண்றது அப்படின்றது வந்து So Bharata, stand and fight. So no sinful reactions can affect one who performs his duties with transcendental knowledge. யார் வந்து ஆழ்நிலை பகவானால ஆழ்நிலை அறிவு கொண்டு தன்னுடைய காரியங்களை வந்து செய்கின்றானோ அவனுக்கு வந்து பாவ விளைவுகளிலிருந்து வந்து தப்பிக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்படி ஏதாவது நம்மளுக்கு வந்து டவுட்ஸ் வந்தது அப்படின்னா அதை வந்து ஞானம் என்னும் ஆயுதத்தால அந்த இருளை வந்து நம்ம வந்து போக்க வேண்டும் அப்படின்ட்டு
Om Tat Satiri Srimad Bhagavad Gita Su Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Sri Krishna Arjuna Sambhadi Jnana Karma Sannyasa Yogo Nama Chaturtho Adhyayah. Sarvam Krishnarpanam, Sarvam Krishnarpanam, Sarvam Krishnarpanam. Vanchakalpatarubhyascha kripa sindhabhya eva cha patitnam pavanebhyo vaishnavebhyo namo namah. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna, எல்லோருக்கும் Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Attendance வந்து fill பண்ணிடுங்க எல்லாரும். Hare Krishna Mataji. Hare Krishna.